எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கெஜா ஹோம் சேனலில் என்ன டிஷ் பார்க்கலாம் அப்படின்னா, நாட்டுக்கோழி கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு அரைக்க தேவையான மசாலா தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம். மிளகு 1 டீஸ்பூன், சீரகம், பெருஞ்சீரகம், அதாவது சில ஏரியாவில் சோம்புன்னு சொல்லுவாங்க, சோம்பு, சின்ன வெங்காயம், ஒரு 2-3 டீஸ்பூன் அளவு தேங்காய் துருவல், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரெஞ்ச் இலை. இது மட்டும்தான் அரைக்கிறதுக்கு தேவையானது. மற்றது அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வேறு என்ன தேவையானதுலாம், ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடுகு உளுந்தம் பருப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், நல்லெண்ணெய். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு ஃபஸ்ட்டு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு, 1 டீஸ்பூன் அளவு சீரகம், இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெஞ்சில் அந்த மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டேன். 1 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், இதை ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது கூட சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன், அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்தாச்சு. இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரை நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு போட்டதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. வெங்காயம், பச்சை மிளகா, சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிக்கிறதுக்கு. நான் கடுகு ஃபஸ்ட்டே போட்டு நான் தாளிச்சிட்டேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக அந்த கிரேவி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக முடியும் போது நீங்கள் தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2-3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அந்த இஞ்சி பூண்டு அந்த ஸ்மெல்ல நல்ல அரோமா நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 5 நிமிஷம் வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு 2-3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகே, இந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில்
க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை இது கூட சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் ஒன் ஹேண்டில் வந்து வீடியோ எடுத்துகிட்டே பண்ணிகிட்டு இருக்கனால எனக்கு கொஞ்சம் கிண்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அது ஒரு மாதிரி வீடியோ வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, இதை இங்கே வந்து நல்லா உள்ளே விட்டு நல்லா அந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓகே, நம்ம அந்த மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அது கூட சேர்த்துக்கலாம். ஓகே, நம்ம அரைச்ச மசாலாவை நம்ம இது கூட சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, அந்த நாட்டுக்கோழிக்கு தேவையான தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே விடணும். இப்போ வந்து நான் வந்து ரொம்ப சின்ன கோழியாக தான் நாங்கள் எடுத்துருக்கோம் இன்றைக்கி. இதே உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழியில் வந்து ரொம்ப பெரிய கோழியாக இருந்தால் அது ரொம்ப ஹார்டாக இருக்கும், அது வேக ரொம்ப டைம் ஆகும். இதில் நான் வந்து இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 5லேருந்து 6 விசிலுக்கிட்ட வைக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய கோழியாக இருந்துன்னா அது வந்து ஒரு 10 விசிலுக்கு மேலே வச்சா தான் அது நல்லா வேகும். இல்லைனா வேக வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் குக்கரை க்ளோஸ் பண்ணி நான் இப்போ வேக வைக்க போகிறேன். இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு 1 டீஸ்பூன் அளவு, உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதை வேறு பவுலுக்கு மாற்றலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.